Blossom Petals channel. Hi viewers, welcome to my channel. Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மழை காலத்தில் அவங்களோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன சாப்பாடுகள்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மழை காலத்தில் நமக்கு தெரிஞ்ச பெரிய தலைவலி இல்லை பிள்ளைகளுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்திங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல். இதுதான். மற்ற சமயத்தை விட இந்த நேரத்தில் தான் சளி எதுவும் வந்துடுச்சுன்னா கூட குழந்தைங்களே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம குழந்தைங்களோட இம்யூனிட்டி எப்படி பூஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் என்னென்னா, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி உள்ள குழந்தைங்களுக்கு நான் சொல்கிறது எல்லாமே அம்மா சாப்பிட்டு குழந்தைக்கு ஃபீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் குழந்தைங்களுக்கே அந்த சாப்பாடை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். ஃபஸ்ட்டு என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா மிளகு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது மிளகுல ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அப்போ நீங்கள் மிளகு எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம்னா, மிளகு ரசம் வைக்கலாம். இல்லை நீங்கள் குழந்தைங்களுக்கு முட்டை ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது கூட எல்லாத்துலேயும் நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சமைக்கும் போது நம்ம வத்தல் தூளுக்கு பதிலாக நீங்கள் குழந்தைக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மழை காலத்தில் குழந்தைங்களுக்கு ரொம்ப காரமான சாப்பாடெலாம் கொடுக்காதீங்க. ரொம்ப ஸ்பைஸியாக எண்ணெயில் பொரிச்சது அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிங்க. அப்புறம் நீங்கள் சமைக்கிற சாப்பாடில் எல்லாத்துலேயுமே மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி இந்த மாதிரி ஐட்டங்களை சேர்க்க ஆரம்பிங்க. இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நட்ஸு, எல்லா விதமான நட்ஸுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அம்மாவும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நட்ஸை வச்சு. அந்த மாதிரி நீங்கள் நட்ஸு ட்ரிங்க்ஸு எல்லாமே செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு இருக்கிற நட்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி நம்ம கொஞ்சமாக பால் ஊற்றி இல்லாட்டி தேங்காய் பால் ஊற்றி கூட நீங்கள் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா அது நம்ம குழந்தை குடிக்கிறதுக்கு நல்லா தண்ணியாக அந்த பக்குவத்துக்கு வரும். அதை கூட நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது குழந்தைங்களோட இம்யூனிட்டி இதாகும். ஏன்னு பார்த்திங்கன்னா நட்ஸில் எல்லாமே நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அது நம்ம குழந்தைக்கு உள்ளே போகும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம குழந்தைக்கு கொடுக்கலாம். ஆரஞ்சு, கிரேப்ஸு, அதுக்கப்புறம் சிவப்பு கொய்யாப்பழம், இது எல்லாமே நம்ம குழந்தைக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கொய்யாப்பழம் எப்படி கொடுக்குறது, இல்லை கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக அவங்க குழந்தைக்கு நீங்கள் கொய்யாப்பழம் கொடுக்கலாம். ஆனால் அதை எப்படி கொடுக்குறதுன்னு நமக்கு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணலான்னா, சின்ன குழந்தைங்களுக்கு கொய்யாப்பழம் கொடுக்குறதுக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கொய்யாப்பழத்தை நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு மிக்சியில் போட்டு ஜூஸ் மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க, அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வடிகட்டிட்டிங்கன்னா அந்த கொட்டை இருக்கும்ல, அது எல்லாமே நமக்கு கரெக்டாக மேலே வந்துடும். அந்த லிக்யூடு மட்டும் நமக்கு வரும். அதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கனாலே போதுமானது. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து கொடுக்கணும். அதனால் இந்த மாதிரி கொடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு விட்டமின் சிலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்திங்கன்னா, மழை காலத்தில் குழந்தைக்கு எப்படி ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்குறது, சாத்துக்குடி ஜூஸ் கொடுக்குறது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் சாதா தண்ணியிலே கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா என்ன செய்யலைன்னா, நம்ம தண்ணி ஆட் பண்ணுவோம்ல, அதை லைட்டாக சூடாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் மழை நேரத்தில் மட்டும் இந்த மாதிரி ஆட் பண்ணி கொடுங்க. மற்ற டைமில் சாதாவே கொடுக்க பழகுங்க. இல்லாட்டி என்ன ஆகுனா, அவங்க குழந்தை வளர்ந்த பிறகும் ஆரஞ்சு ஜூஸ் நீங்கள் கொடுக்கும்போது அந்த மாதிரி சூடாகவே கொடுக்க வேண்டிய ஒரு சிச்சுவேஷன் வந்துடும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா, மழை டைமில் மட்டும் லைட்டாக சூடாக தண்ணி சேர்த்து கொடுக்கலாம். ஏன்னா விட்டமின் சி இருக்கிற எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதனால் நம்ம இதை கொடுக்கக்கூடாது, இதை கொடுக்கலாம் அப்படிலாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. குழந்தைங்களுக்கு நம்ம தைரியமாக கொடுக்கணும். ஏன்னு பார்த்திங்கன்னா அந்த இது உள்ளே போக போக தான் நம்ம குழந்தைங்களோட இம்யூனிட்டி பவர் அதிகமாகி உங்கள் குழந்தைக்கு இப்போ சளி பிடிக்கலாம் நீங்கள் ஆரஞ்சு ஜூஸை கொடுத்தோடனே. ஆனால் அடுத்த வாட்டி உங்கள் குழந்தைக்கு அந்த இது வராது. ஏன்னா குழந்தையோட இம்யூனிட்டி பவர் பூஸ்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லி முட்டை கொடுங்க குழந்தைங்களுக்கு. 6 மாதம் மேலே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுங்க. அம்மாவாக இருந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடுங்க. டெய்லி முட்டை சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு முட்டை எல்லா விதத்துலேயுமே நம்ம கொடுக்கலாம். இப்போ உங்கள் குழந்தை ஒரு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைன்னா நீங்கள் அழகாக முட்டையை ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சம் பெப்பர் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சீஸ் கூட துருவி போட்டு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அதை பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு நாள் அவிச்சு கொடுங்க, ஒரு நாள் முட்டை இந்த மாதிரி ஸ்க்ரம்பிள்டு பண்ணி கொடுங்க, ஒரு நாள் சீஸ் போட்டு
எக் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, குழந்தைங்களோட இம்யூனிட்டியும் அதிகமாகும். அதுக்கப்புறம் நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் நிறைய வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் வெதுவெதுப்பான சூட்டில் கொடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து சூப் வச்சு கொடுக்கலாம். மட்டன் சூப் நான் ஏற்கனவே இதுக்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. மட்டன் சூப்லாம் வச்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா அப்படியே இறக்கி விட்டுரும். அது இந்த மழை நேரத்தில் தான் குழந்தைங்க வந்து சளி தொல்லையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி சூப்பெல்லாம் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க. எல்லா ஃப்ரூட்ஸுமே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி பயறு, பருப்பு வகைகள் எல்லாத்துலேயுமே நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து அம்மானா நீங்கள் டெய்லி ஒவ்வொரு கொண்டக்கடலையோ இல்லை பாசிப்பயிரோ, அதே மாதிரி நம்ம சாம்பாரில் சேர்க்கும்போது பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பருப்பு சாதம், ஒரு நாள் பாசிப்பயிரை அவிச்சு மசிச்சு கொடுங்க, ஒரு நாள் கொண்டக்கடலை அதே மாதிரி வேக வச்சு மசிச்சு கொடுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு பயிறு, பருப்பு வகைகள் கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்களோட இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் ப்ரோக்கோலி, அவகோட்டா இதெல்லாம் கொடுத்திங்கன்னா குழந்தைங்களோட இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப பூஸ்ட் ஆகும். ப்ரோக்கோலி வந்து எப்படி கொடுக்குறதுன்னு தெரியலனா சூப் வச்சு கொடுக்கலாம், இல்லை லைட்டாக வேக வச்சு பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஃபுட்டையுமே நம்ம குழந்தைக்கு கொடுக்கும்போது குழந்தையோட இம்யூனிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தைங்களோட இம்யூனிட்டி அதிகரிக்க உங்கள் குழந்தைக்கு எந்த விதமான நோயுமே வராது. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதனால் ஒரு 7 மாதத்துல இருந்தே என் குழந்தை இதை சாப்பிடாது, என் குழந்தை இதை சாப்பிடாது அப்படின்னு நம்ம ஒதுக்கக்கூடாது. அது வந்து அம்மா நம்ம செய்கிற தப்பு. அந்த மாதிரி நம்ம குழந்தைக்கு எதுவுமே ஒதுக்கக்கூடாது. எல்லாமே கொடுக்க வந்து ஆரம்பிக்கணும். உங்கள் குழந்தை முட்டை அவிச்சு சாப்பிட்லையா, வறுத்து கொடுங்க. உங்கள் குழந்தை வந்து அதே மாதிரி ஒவ்வொரு இதையுமே, சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ஃப்ரை பண்ண சாப்பிட மாட்டாங்க. அப்போ நீங்கள் குழம்புல போட்ட ஃபிஷ்ஷை வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து குழந்தைங்க வந்து இது வேணாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அதை வந்து வேறு எதனாச்சும் ஒரு வழியில் குழந்தைக்கு வந்து கொடுக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு எந்தவித பிரச்சனையுமே இருக்காது. ஓகே வீவர்ஸ், இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அழகான டிப்ஸோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.